இப்போ நான் எங்கே நின்றுட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு சக்தி என்ஹெச்சில் கரியாபாளையம் அப்படிங்கிறது மெயினான ஜங்ஷனுங்க. இங்கே தான் நின்றுட்டுருக்கேன். ஏன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட லோ பட்ஜெட்டில் சைட் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ கரியாபாளையம் ஏரியாவை பார்த்துக்கோங்க. எந்த பெரிய செல்வநாயகி அம்மன் கோவிலோட அந்த ஆர்ச் ஒன்று இருக்கும். இதுதான் நம்ம சைட்டுக்கு வர ரோடுங்க. ஜஸ்ட் இந்த மெயின் ஜங்ஷன்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம திருமுருகன் நகர் கொடுத்துருக்காங்க. கரியாபாளையம் மெயின் ஜங்ஷன் பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு பரபரப்பாக இருக்கிற ஏரியா அப்படின்னு பாருங்கள். ஸோ ஃபுல்லாகவே டெக்ஸ்டைல் ஷாப், எலக்ட்ரிக்கல்ஸ், அதே மாதிரி நமக்கு என்னென்ன கடைங்க வேணுமோ அத்தனை பேக்கரி ஷாப்ஸ் இருக்குது. அவ்வளோ ஒரு ஃபெமிலியரான ஏரியாங்க மெயின் ஜங்ஷனும் கூட. ஏன்னா நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், இங்கேருந்து அன்னூர் போகணுன்னாலும் ஒரு 5 மினிட்ஸில் ரீச் ஆயிடலாம். அண்ட் அதே மாதிரி நம்ம கோயம்புத்தூர் போகணும் அப்படின்னாலும் ஒரு 20 மினிட்ஸில் ரீச் ஆயிட முடியும். சேம் டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் காரமடை, மேட்டுப்பாளையம் போகிறதுக்கான அந்த ரோடுமே இங்கே இருந்து தான் கனெக்ட் ஆகுது. பட்ஜெட்ல கேட்டவங்களுக்கு தகுந்த மாதிரியே திருமுருகன் நகர் சைட் பக்காவா கொடுத்துருக்காங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி கோயம்புத்தூர் டு சத்தியமங்கலம் NH கரியாம்பாளையம்ல இருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. நடந்து கூட வந்துடலாம். அந்த மாதிரியான டிஸ்டன்ஸ்ல வெறும் சென்ட் 4.25 லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி 4,95,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஆஃபரா அவங்களுக்காக சென்டினுடைய விலையை 4,75,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இவ்வளோ கம்மியான பட்ஜெட், அதுவும் NH வந்து ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்குள்ளேயே அப்படிங்கும்போது இங்கே என்னென்ன வசதிகள் இருக்கும் அப்படின்னு ஒரு டவுட் வரும் இல்லையா? பக்காவா எல்லா விதமான அடிப்படை வசதிகளுமே பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்க, என்ட்ரன்ஸ் கேட் இருக்கு, ஆர்ச் இருக்கு. தென் இதில் வந்து 2 ஆர்ச் கொடுத்துருக்காங்க. இந்த சைட் பொறுத்த வரைக்கும் உள்ள என்ட்ரானதுலேருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 33 ஃபீட் வைடான தார் ரோட்ஸ். மெயின் ரோட்ஸ் எல்லாமே 33 ஃபீட்லேயும், அண்ட் அதே மாதிரி கட் ரோட்ஸ் எல்லாமே வந்து 23 ஃபீட் தார் ரோடாகவே ரொம்ப குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இது தவிர நம்ம என்னென்ன எதிர்பார்ப்போம், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் எதிர்பார்ப்போம். ஸோ வாட்டர் டேங்க்கும் கொடுத்து ஒவ்வொரு சைட்டுக்கும் தனித்தனியாக உங்களுக்கு இண்டிவிஜுவலாக டேப் கனெக்ஷனே கொடுத்துட்டாங்க. ஸோ வாட்டர் ப்ராப்ளமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். தென் EBயும் பார்த்தீங்கன்னா லைன் நம்ம சைட்டுக்குள்ளேயே போயிட்டுருக்குங்க. அதே மாதிரி ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சைட்டோட இந்த கார்னர்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரங்கள் வச்சு அந்த ட்ரிப் இரிகேஷன் மூலமாக செம்மையாக பராமரிச்சுட்டும் இருக்காங்க. ஸோ ரொம்ப ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடமாகவும், அதுவும் ஒரு மெயின் ரோட் பேஸ்லேயே ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியாகவும் இந்த சூப்பரான திருமுருகன் நகர் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இப்போ உடனடியாக நீங்கள் இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆல்மோஸ்ட் இப்போ தான் புக்கிங்ஸ் போயிட்டுருக்குங்க. 8 ஏக்கர் பரப்பளவில் கொடுத்துருக்காங்க. 1.5 சென்ட்டில் ஆரம்பித்து நீங்கள் 4.25 சென்ட், 4.5 சென்ட் எவ்வளோ உங்களுக்கு வேணுமோ எவ்வளோ வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் DTCP அண்ட் ரெரா அப்ரூவ்டு சைட்ஸ் தாங்க. ஸோ அடிப்படை வசதிகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டீங்க. ஸோ இங்கே நான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, இல்லை வீடு கட்டணும் அப்படின்னாலும் எனக்கு என்னென்ன மாதிரியான ஒரு அத்தியாவசிய தேவைகள் இந்த சரௌண்டிங்ஸில் இருக்குது அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? வாங்குவேன். ஓகே, கோயம்புத்தூர் டு சக்தி NH ரோட்ல சைட்டே இல்லையாங்கன்னு கேட்கலாம். சைட் எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஆனால் நம்ம கொடுக்குற ப்ரைஸில் நம்ம திருமுருகன் நகரில் மட்டும்தான் இருக்குது. பிகாஸ் ஏன் அப்படின்னா இப்போ ஒரு பட்ஜெட் ஓரியன்டாக நிறைய பேர் கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த சைட் இன்னைக்கு நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். 4,75,000 ரூபாய் சென்ட்டுங்கிறது இந்த சரௌண்டிங்ஸில் நீங்கள் எங்கே போய் கேட்டாலுமே கிடைக்காதுங்க. அதுவும் இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இவ்வளோ அடிப்படை வசதிகளோட ஒரு NH ரோட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கக்கூடிய சைட்டில் இந்த ப்ரைஸ் அப்படிங்கிறது எங்கேயுமே கொடுக்க முடியாத ஒரு அன்பீட்டபிளான ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சைட்டுக்குள்ளே எல்லா விதமான அடிப்படை வசதிகளுமே பக்காவாக அமைஞ்சிருக்குங்க. திருமுருகன் நகர் பொறுத்த வரைக்கும் இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பக்காவான சைட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எப்போவுமே இன்வெஸ்ட் பண்ணும்போது இப்போ போய் நம்ம சரவணம்பட்டியில் ஒரு மெயின் ரோட் பேஸில் இடம் கேட்டால் கிடைக்குமா? ஏன்னா 20 லட்சம் 25 லட்சமாக இருக்கும். பட் இப்போ இன்வெஸ்ட் பண்ணுற அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நல்ல கம்மியான ப்ரைஸில் இருக்கும்போது இன்வெஸ்ட் பண்ணிட்டா எப்படி ஒரு 6 மாதம் இல்லை 1 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்ட அமௌண்ட்டு டபுள் மடங்கு ஆகிறதுக்கான அத்தனை வாய்ப்பும் இந்த திருமுருகன் நகரில் இருக்குது. எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, அஃப்கோர்ஸ் இது DTCP அண்ட் ரெரா அப்ரூவ்ட் சைட் அப்படிங்கிறதுனால எல்லா விதமான அடிப்படை வசதிகள் லைக் உங்களுக்கு ரோடு, EB, ட்ரைனேஜ், ஸ்ட்ரீட் லைட்டு, அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு சில்ட்ரன்ஸ் பார்க்குன்னு எல்லா விதமான பேசிக் கம்யூனிட்டிஸ் இருக்குது. சரௌண்டிங்ஸுமே இங்கேருந்து எந்த ஊருக்கு போகணும் அப்படின்னாலுமே வந்துட்டு டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்கக்கூடிய ஏரியா. ப்ளஸ் உங்களுக்கு ஸ்கூல் காலேஜஸ் அப்படிங்கும்போது நானே சொல்லிட்டேன் எவ்வளோ ஸ்கூல் காலேஜஸ் இந்த சரௌண்டிங்ஸில் இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி இப்போ வீடாக நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலுமே ரூபா பட்ஜெட்லேயே உங்களுக்கு 2 BHK இண்டிவிஜுவல் வில்லாஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி 3 BHK வேணும் அப்படின்னா
40 lakhs ஆன்வர்ட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. கஸ்டமைஸ்டு பிளான் இருந்தாலுமே பெஸ்ட்டான கன்ஸ்ட்ரக்ஷனில் உங்களுக்கு குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியலில் பெஸ்ட்டாகவே கன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துட்ருக்காங்க. இன்னொன்று 4,75,000 பெர் சென்ட் அப்படிங்கிறதே பெரிய பெரிய ஆஃபர். ஏன்னா ஒரு NHலேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ரைஸில் இந்த சரௌண்டிங்ஸில் எங்கேயுமே கிடையாதுங்க. அதே மாதிரி இந்த 4,75,000 கையில் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா லேண்டுக்கே உங்களுக்கு அப் டு 90% வரைக்கும் பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒரு 75,000 கையில் இருந்தாலே போதுங்க பெர் சென்ட்டுக்கு. நீங்கள் தாராளமாக திருமுருகன் நகரில் இடம் வாங்கிடலாம். இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் உடனே வந்துட்டு இடம் வாங்குறதுக்காக ஒரு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்களோ உங்களோட ஒரு கனவை நனவாக்குறதுக்கான எல்லா விஷயமும் இங்கே அமைஞ்சிருக்குங்க. நான் சொன்னேன் இல்லையா, கரியாம்பாளையம் பொறுத்த வரைக்கும் மெயினான ஜங்ஷன். நீங்கள் கோயம்புத்தூர் போகணும் அப்படின்னாலும் இந்த NHல வித்தின் 20 minutes ரீச் ஆயிடலாம். அன்னூர் போனால் ஜஸ்ட் ஒரு 5 minutesல போயிடலாம். காரமடை, மேட்டுப்பாளையம் இந்த மாதிரி ரோடு நீங்கள் ரீச் ஆகணும் அப்படின்னாலுமே அதுக்கும் மெயினான டிரான்ஸ்போர்ட்டும் இங்கே இருக்குது. தென் நம்ம கோயம்புத்தூர் ஏர்போர்ட் ரோடு, அவினாஷி ரோடு சொல்லுவோம் இல்லையா, அதை நீங்கள் ரீச் பண்ணுறதுக்குமே இங்கேருந்து மெயின் ரோடு இருக்குங்க. இந்த மாதிரி மெயினான ஏரியாவில் ஒரு பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான ஒரு சரியான ஒரு பிளேஸ் வந்து இந்த திருமுருகன் நகர் தான். ஸோ பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இங்கே இன்வெஸ்ட் பண்ணணும் இல்லை டேரெக்டாக விசிட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கன்னா இந்த சைட் பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன், மேப், லொக்கேஷன் அண்ட் நீங்கள் யாரை காண்டாக்ட் பண்ணணுமோ அவங்களோட மொபைல் நம்பர்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம திருமுருகன் நகர் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் என்ன தான் நான் சொன்னாலுமே பர்டிகுலராக இந்த சைட் ஸ்டார்டிங்லேருந்து மக்களை டீல் பண்ணுறதுல, அதாவது வாடிக்கையாளர்கள் டீல் பண்ணுறதுலேருந்து இவங்களுக்கு தான் எல்லா விஷயமும் தெரியும். ஸோ கதிர் சார் நம்ம கூட இருக்காங்க, அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், நீங்கள் சொல்லுங்கள், இந்த திருமுருகன் நகர் பொறுத்த வரைக்கும் இந்த சைடு போனாலும் சென்ட் 5 லட்சம் ரூபாய்க்கு கம்மியாக இல்லை, இந்த பக்கம் போனாலும் சென்ட் 8-9 லட்சம் ரூபாய் போயிட்டுருக்கு. பட் இட்ஸ் வெரி வெரி லோ பட்ஜெட், ஒரு 4.25 லட்சம் ரூபாய் அதுவும் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியே கொடுத்துட்ருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அண்ட் எக்ஸாக்ட் லொக்கேஷன் பற்றி சொல்லுங்கள். நம்ம திருமுருகன் ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் டு சத்தி ரோடுங்க. அந்த சத்தி ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரியாம்பாளையத்துலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பியூட்டிஃபுல்லாக லொக்கேட் பண்ணியிருக்கோம். நம்ம இந்த ப்ராஜெக்ட் இந்த ரேட்டில் கொடுக்குறதுக்கு ஃபஸ்ட்டு ரீசன் என்ன காரணம் கேட்டால், இப்போ வாங்கக்கூடிய ஒரு ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டை வந்து கொடுக்குற மாதிரி இருந்தால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரேட்டு கொடுக்க முடியாது. என்ன ஒரு எத்திக்கல் ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் பிஃபோரே நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வச்சுட்டோம். அதனால் அந்த பர்ச்சேசிங் காஸ்ட்னால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு ப்ராஜெக்ட் எடுத்தாலுமே ஒரு 6 மந்த்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா டேக் ஓவர் பண்ணிட்டு நம்ம அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு மூவ் பண்ணிடுவோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு 1 மந்த்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமருக்கு ஒரு ஆஃபர் ரேட் மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 4.75 lakhs per சென்ட்டுக்கு நம்ம கொடுத்துட்ருக்காங்க. ஓகே, சூப்பர். ஏன்னா 1 இயர் நிச்சயமாக இதுதான் என்னோட டவுட்டாக இருந்தது. வந்த உடனே NHலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளே அப்படிங்கும்போது மினிமம் ஒரு 7 lakhs 8 lakhs இருக்கும் அப்படின்னு நினச்சிருந்தோம். பட் இது வந்து பாதிக்கு பாதி கம்மியான ப்ரைஸில் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் சார் அவங்களே சொல்லிட்டாங்க. பிகாஸ் 1 இயருக்கு பிஃபோராகவே இந்த சைட்டுக்கான இந்த நிலம்லாம் இவங்க வாங்கிட்டு இப்போ பிளாட் பண்ணி கொடுக்கறதுனால நமக்கு இந்த மாதிரி கம்மியான ப்ரைஸில் கொடுக்க முடியுது. இப்போ உடனே பர்ச்சேஸ் பண்ணி உடனே பிளாட் பண்ணி உடனே கொடுக்கணும் அப்படின்னா நியர்லி 8 லட்சத்துக்கு கம்மியாக எங்கெல்லாம் கொடுக்க முடியாது. இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட நம்ம கரியாம்பாளையத்தில் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 months பிஃபோர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 lakhs வரைக்கும் இருக்குது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லேண்டை புதுசாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்க எல்லாமே கொடுக்குற மாதிரி இருந்தால் 8 to 9 lakhs வரைக்கும் கண்டிப்பாக கொடுத்து ஆகணுங்க. ஓகே, ஏன்னா அந்த பட்ஜெட்டில் கொடுத்தா தான் உங்களுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுங்க. ஓகே, அது நம்ம லோ பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க. என்ன ஒரு ரீசன் என்ன கேட்டால், கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறையா குடி வரக்கு ஈஸியாக இருக்கும். அதுவும் போக வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் குடி வந்தால் தான் சைட் டெவலப் ஆகும். அது ஒரு மாடலிங் சைட் டெவலப் பண்ணலான்னு வச்சுக்கோங்க. ஓகே. தென் நீங்கள் இப்போ வீடெல்லாம் எப்படி புக் ஆகிருக்கு அண்ட் வீடுங்கும் போது என்ன ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்? பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் நம்ம பேங்க் லோன் ஃபெசிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 90% லோன் பண்ணிக்கலாங்க. ஓகே, அது போக வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் போயிட்டுருக்கு. கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ்லாம் வேணாலும் பண்ணி கொடுக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம், இல்லை நம்ம ஒரு 1.5 years கழிச்சு நம்ம வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. ஓகே, நம்ம நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 BHK வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 34 lakhs வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகே, 3 BHK வந்து பார்த்தீங்கன்னா 40 lakh பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடு பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே சார். ஏன்னா இது பாருங்களேன், ஒரு அதாவது 4,75,000க்கு ஒரு சென்ட்டோட விலை கொடுத்துட்ருக்காங்க. 1.5 சென்ட்லேருந்தே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நிறைய பேரோட ஒரு பெரிய ஏக்கம் என்னென்னா, என் பேரில் ஒரு சின்ன ப்ராப்பர்ட்டி கூட இல்லை குழந்தைங்களாம் இருக்குது, அது வளர்கிறப்ப எனக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் தர்ற மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும்னா இது பெஸ்ட்டு சாய்ஸ். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு 75,000 உங்கள் கையில் இருந்தால் போதும் பர் சென்ட்டுக்கு. இவங்களே வந்து அப் டு 90% வரைக்கும் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் லோன் போட்டே வாங்கினாலும் இன்னொரு 6 மாதம் 1 வருஷம் கழிச்சு பார்த்தா டபுள் த ரேட் இருக்கும். என்ன
யாருமே ட்ரைனேஜ் பண்ண மாட்டாங்க. நம்ம ட்ரைனேஜ் பண்ணுறதுக்காக ஏன்னா இதுக்கு மேலே தேவையில்லைங்க. இது தவிர நான் ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் நானே சொன்னேன், பக்கத்தில் என்ன ஹாஸ்பிட்டல் இருக்கு, இந்த மாதிரி என்னென்ன விஷயம்லாம் வேணுமோ பக்காவாக அத்தனை ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய ஒரு சைட் தான் திருமுருகன் நகர். அண்ட் எங்களுக்காக